ஹலோ எவ்ரிஒன். எவ்வளோதான் வருஷங்கள் கடந்தாலும் புது புது அப்டேட், புது புது விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டே இருந்தாலும் இந்த மாறாத ஒரு விஷயம் இந்த பண்டிகை காலங்கள் தான். இந்த பண்டிகை காலங்களில் வந்து சொந்தம் பந்தம் அப்படி எல்லாரு கூடயும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணிட்டு ஊருக்கு போகணும்னு கேட்கும்போது ஒரு தனியாக ஒரு கவலை வந்துடும் தானே. பாவம் அண்ணி வந்து ஊருக்கெல்லாம் வந்திருந்தாங்க தீபாவளி செலிப்ரேஷனுக்காக. இப்போ அண்ணி அண்ணா எல்லாரும் ஊருக்கு கிளம்புறாங்க. போகவே மனசே இல்லாமல் தான் கிளம்புறாங்க. வரும்போது ஹாப்பியாக இருக்கும். எப்பயுமே எல்லாருக்குமே அப்படி போகும்போது அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க திருச்சி டு கோயம்புத்தூர் கிளம்புறாங்க. சாரி, கோயம்புத்தூர் டு திருச்சி போகிறாங்க. அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு காலையில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்தோம். அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பொங்கல் புளியோதரை கேட்டு அவங்க சோத்து மூட்டையும் கட்டி அவங்கள சோறோடு அவங்களுக்கு வழி அனுப்புறதுக்காக வந்தாச்சு. அவங்களும் கிளம்பிட்டாங்க. பசங்க போகவே மாட்டேன்னு சொல்லி ஒரே அழுகை தான். மனசே இல்லாமல் எல்லாரும் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் பொங்கலுக்கு மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பாய் பாய் சொல்லிட்டு விடை பெற்று விட்டார்கள். ஓகே ஆல், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பாய்.